உருளைக்கிழங்குல ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போறேன். 4 உருளைக்கிழங்கையும் தோல் சீவி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் ஒரே அளவா இருந்தா நல்லா இருக்கும். இது மாதிரி கட் பண்ணி தண்ணியில உடனே போட்டுடலாம். நல்லா கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சிருக்கிறேன். நல்லா கழுவி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா தண்ணி எல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்க்கிறேன். 1/2 ஸ்பூன் உப்பு, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் அளவு மைதா மாவு, 1/2 ஸ்பூன் அரிசி மாவு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் சூடாயாச்சு. இதுல நம்ம போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் மிதமான சூட்லயே வேகணும். இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு எடுத்துடலாம். இதுபோல எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். வீட்டில் நீங்க ட்ரை பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. காட் பிளஸ் யூ.